இது வரைக்கும் இப்படி ஒரு அன்பாக்சிங் நீங்கள் பார்த்துருக்கே மாட்டீங்க. நீங்கள் அன்பாக்சிங் இதோட ஜுவல்லரி ஐட்டம்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபேன்சி ஜுவல்லரி ஐட்டம்ஸ் வாங்கினாங்க 2. இது பார்த்தீங்களா, இது ஒன்று. ஓகே வாங்க வீடியோ போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்களா ரிங்கு, உண்மையாலுமே ரொம்ப ஒர்த்தான ப்ராடக்ட். இந்த ப்ரைஸ் பண்ணிக்க நான் எவ்வளோ வாங்கியிருப்பேன் நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ரேட்டை ஃபைனலாக சொல்கிறேன். பார்த்தீங்களா 2 இயரிங்கு, அப்புறம் இதாங்க நெக்லஸ். இது வந்து ஒரு ரோஸ் கோல்டு செயின். மற்றபடி ரோஸ் கோல்டு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த கார்டு கொடுத்துருக்காங்க. இந்த பார்த்தீங்கன்னா ஜுவல்ல வந்து எவ்வளோ கேர் பண்ணணும் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு 15 இயர்ஸ் உள்ள ஜுவல்லரிஸ்லாம் நான் வச்சிருக்கேன். அவ்வளோ கேர் பண்ணி வச்சுக்கேன்னா இப்படி தாங்க போடுவேன், ஒயிட் பண்ணி வைப்பேன், பாக்ஸை போட்டு நீட்டாக வச்சுருவேன். இப்படி தான் வந்து அந்த கல் வந்து ஸ்டோனோ இன்னும் அந்த ஸ்டோனோட பிரைட்னஸ் கொடுத்துருந்தா இதான காரணம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் ஜுவல்ஸை வந்து கேர் பண்ணி நீட்டாக வச்சுக்கோங்க, லைஃப் நல்லா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சர்ப்ரைஸ் பண்ணுங்கள்.